கொல்கட்டா ஸ்டைல்ல ஒயிட் சிக்கன் நம்ம பண்ணியிருக்கோம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். 100 ml தயிர் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 3/4 டீஸ்பூன் உப்பு, 3 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிடலாம். 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜ்ல வச்சிடலாம். இப்ப ஊற வச்ச சிக்கன் எடுத்தாச்சு. மிக்ஸி ஜார்ல முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கசகசா இது மாதிரி அரைச்சாச்சு. 2.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்கிறேன். 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 1 துண்டு பட்டை, ஏலக்காய், 4 கிராம்பு, மிளகு, 3 காஞ்ச மிளகாய், 1 வெங்காயத்தை அரைச்சு வச்சிருக்கேன். சேர்த்து விட்டுடலாம். சிக்கனை போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்ப நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இது குறைஞ்ச தீயில இருந்து வேகட்டும். இனி நம்ம அரைச்சு வச்ச முந்திரி பருப்பும் கசகசாவும் சேர்த்து விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் மறுபடியும் வேகட்டும். 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 15 நிமிஷம் வேக வச்சிடலாம். 3 காஞ்ச மிளகாவை இந்த எண்ணெயில பொரிச்சு லாஸ்ட்ல இதுல ஊத்திடலாம். இப்ப ரெடி ஆயிட்டு இந்த கொல்கட்டா ஸ்டைல்ல ஒயிட் சிக்கன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. காட் பிளஸ் யூ.